எனது அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பினால் ஈன்றெடுத்து தமிழ்ப்பால் ஊட்டி வளர்த்து சான்றோனாய் திகழ்த்திய அனைத்து தாய் தந்தைக்கும் என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவள் மிக தொலைவாகச் செல்கிறாள். ஆனால் அவளை எங்கேயோ பார்த்தது போன்றும் பழகியது போன்றும் ஏன் வாழ்ந்தது போன்றும் தோன்றுகிறது. இந்த 3 அடிப்படையை வைத்துக்கொண்டு ஒரு கவிதையை எழுதியிருக்கிறேன். உங்களுக்காக இதோ வாசிக்கின்றேன். யாரோ இவள் என்னும் தலைப்பில். யாரோ இவள். நான் நிமிர்ந்தால் அவள் சாய்கிறாள். நான் சாய்ந்தால் அவள் தாய்கிறாள். நான் தாய்ந்தால் என் தலை கோதிச் செல்கிறாள். யாரிவள் யாரிவள் என என் மனம் கேட்கிறது. யாரோ என்று செல்ல முடியவில்லை. எவரோ என்று என்னால் மறக்க முடியவில்லை. இது முதலா முடிவா என நான் நினைப்பதை தடுக்கவில்லை. தென்றல் என்பது ஒரு சுகம். அதை தேடும் என் தேடல் என்பதும் ஒரு சுகம். மழைத்துளிகளில் நினைவது ஒரு சுகம். பனித்துளிகளில் விழுவது ஒரு சுகம். மேகத்தோடு நடப்பது ஒரு சுகம். புல்வெளியில் வண்ணத்து பூச்சியாய் தவழ்வது ஒரு சுகம். இரவு ஒவ்வொரு நாளும் நிலவை ஈன்று பெற்றெடுப்பதைப் போல உறவு ஒவ்வொரு நாளும் நான் அவளுக்காக அவள் எனக்காக என இருவரும் முத்தமிட்டு கொள்வது சுகம். அவள் ஞாபகம் வந்தால் சுகம் சுகமாய் வாழ்கிறது. அவள் வருடிச் சென்றால் யுகம் பல யுகங்களையும் கடந்து விடுகிறது. யாரிவள் யாரிவள் என்றே மீண்டும் கேட்கிறேன். யாரோ என்றாலும் என்னவள் என்றுதான் நான் வாழ்ந்து செல்கிறேன். வாழ்வது ஒரு சுகம். அவளுக்காக நான் வாழத் தொடர்வதும் ஒரு சுகம். அவள் மீது விழுவது ஒரு சுகம். அவள் என் மீது தவழ்வதும் ஒரு சுகம். அவ்வப்பொழுது நினைவுகள் முணுமுணுக்க ஞாபகங்கள் அசை போடுகிறது. அவள் என் நினைவில் வரும் ஒவ்வொரு முறையும் ஒரு இலக்கிய கவிதை அரங்கேறுகிறது. அதில் வல்லினம் மெல்லினம் இடையினம் அவள்தான். அவள் மட்டும்தான். கம்பன் வீட்டு கட்டுத்தெரியில் கூட இவள் அன்பை நெய்து விடுவாள். கம்பன் கவிதையை நெய்தான். இவள் எல்லோருக்கும் அன்னை தெரசாவின் அன்பை நெய்து விடுவாள். கர்ணன் எதையும் கொடுப்பதில் மிச்சம் வைக்காதவன். கைவிட்டுவிட்ட தாய்க்கும் கேட்ட வரம் கொடுத்தவன். தன் நண்பனுக்காக போர்க்களம் சென்று போரிட்டவன். இவளும் அப்படித்தான். அன்பென்றால் போராடி கொடுத்து விடுவாள். அன்பினை தனக்கோ இன்னார்க்கோ என்று எதையும் சேமித்து வைக்காதவள். நான் கண்ட பொன்மனச் செம்மலின் புரட்சி செல்வி இவள். இவள் அண்ணன் தம்பி அக்கா தங்கை நண்பன் தோழி என இவர்களுக்கானவள் அல்ல, தேசத்தின் அன்பிற்கானவள். இவள் உழைப்பே உயர்வை கருவாய் சுமந்தாலும் அன்பை மார்பில் சுமப்பாள். அறத்தை அவள் பேசும் மொழியில் கொடுத்து விடுவாள். அன்பிற்காக பிறந்தவள் அல்ல, அன்பிற்காகவே வாழ்பவள். ஒரு கோவில் கருவறையில் ஒரு வாசகத்தை படித்து மெய்மறந்து போனேன்.